பார்த்த மிஷின் வந்து பாத்தீங்கன்னா பர்டிகுலர்லி ஃபார் ஸ்மாக்மா என்னன்னா ஷீட் மெட்டல் அண்ட் ஏர் கண்டிஷனிங் கான்ட்ராக்டர் நேஷனல் அசோசியேஷன். சரிங்களா? ஷீட் மெட்டல் எஸ்எம், ஷீட் மெட்டல் ஏர் கண்டிஷனிங் ஏஎன், ஏர் கண்டிஷனிங் ஏசி. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கான்ட்ராக்டர் அண்ட் நேஷனல் அசோசியேஷன் என்ஏ. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் என்னுடைய டெஸ்ட் மிஷின் இருந்துச்சு. இதுலேயே வந்து 2 விதமான வெர்ஷன் இருக்கு. ஃபர்ஸ்ட் எடிஷனுக்கு ஒரு சில சேஞ்சஸ் இருக்கும், செகண்ட் எடிஷனுக்கு ஒரு 2